வெல்கம் பேக் டு மை சேனல் தினம் ஒரு தேடல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிக் ட்ராயிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய ட்ராயிங் வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் இன்றைக்கி நம்ம சிக் ட்ராயிங் நம்ம பார்க்கலாம். இது நம்ம பென்சிலில் போட வைங்க பசங்களை. இதை நான் வந்து வீடியோவுக்காக தான் மார்க்கரில் போட்டுருக்கேன். நம்ம சேனலில் நிறைய ட்ராயிங் அண்ட் வீடியோஸ் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ட்ராயிங் அண்ட் பெயிண்டிங் வீடியோஸுங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் நிறைய டுலிப் ட்ராயிங், ரோஸு, அம்பர்லா, ஜூஸ் கிளாஸ் ட்ராயிங், இந்த மாதிரி நிறைய ட்ராயிங் வீடியோஸ் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். சின்ன பசங்களுக்கு தேவையான வீடியோஸ் நிறைய நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ட்ராயிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் நேம்லாம் எங்கேயும் நான் மென்ஷன் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மென்ஷன் பண்ணுறேன். அங்கேயும் செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் ஆயில் பெஸ்ட்டில் கலர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் பென்சில்லையும் கலர் பண்ணலாம், இல்லை க்ரையான்ஸ்லேயும் நம்ம கலர் பண்ணலாம். இந்த ட்ராயிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கிடைக்கும். இந்த வீடியோவை இதுவரையிலும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.